ஹாய். கரோனா எஃபெக்ட்டு இன்றைக்கி வந்து முட்டை மசாலா மாதிரி செய்ய போகிறோம். பஞ்சாபி ஸ்டைல், தாபா ஸ்டைலில் பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, தேவையான பொருள் பார்த்துருவோம். மசாலா ஐட்டம், பிரிஞ்சலை வச்சுருக்கேன், கொஞ்சம் ஜீரகம் வச்சுருக்கேன், பட்டை வச்சுருக்கேன். ஓகேங்களா. அடுத்தது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணது, வெங்காயம் 2 கைப்பிடி அளவு. அடுத்தது தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொரியண்டர் பவுட்ரு. ஓகே, இதுக்கு அடுத்தது முட்டை பாயில் பண்ணி அந்த வெள்ளையாக இருக்கிறத பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எல்லோ, முட்டையோட எல்லோ தனியாக வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். செய்முறை பார்த்துருவோம் இப்போ எப்படி பண்ணுறது. ஒரு 4 கரண்டி எண்ணெய், எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் அப்படியே வரிசையாக போட வேண்டியதுதான். அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கேன். சிம்மில் வச்சுங்க அடுப்பை. எண்ணெய் காயட்டும், போடுங்க. சும்மா லைட்டாக இதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுருங்க, ஒரு 1/4 கரண்டி, பிரிஞ்சி இலை, பட்டை. இதுக்கடுத்து கார்லிக், இஞ்சி, பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணது, அதையும் போட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு கரட்டிடுங்க. இது ஒரு 2 to 3 மினிட்ஸ் ஆகும். சிம்லேயே பண்ணுங்கள். இதாக கட் பண்ண ஆனியன் போடுங்க. நல்லா அடி கனமான பாத்திரமாக எடுத்துங்க. நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும். பொன்னிறமாக ஆகணுன்னா கொஞ்சோண்டு சால்ட் சேர்த்துங்க. அதில் 3 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டயத்தில் மசாலா ஐட்டம், அதாவது காரப்பொடி, தனியா பொடிலாம் வச்சுருக்கோம் இல்லையா, மஞ்சள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிளறிடுங்க. எல்லாத்தையும் கலரிட்டு, அடுத்தது தக்காளியை ஒரு 4 தக்காளி எடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு இன்னொரு வாட்டி கிண்ட போகிறோம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். அதில் வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம் தான் கடைசியாக. இப்போ இதை போட்டு எல்லாத்தையும் கலரிட வேண்டியதுதான். பண்ணிக்கோங்க. ஒரு கலரிடுங்க. திருப்பி இதேமாரி தான் ஆனியன் சொன்ன மாரி இதில் எப்போ பாயில் ஆகிருக்கோ அப்போ என்ன ஆகும்னா, எண்ணெய் இதுலேருந்து பிரிஞ்சு தனியாக வரும். அந்த டயத்தில் பாருங்க, தனியாக வர ஆரம்பிக்குது. அந்த டயத்தில் முட்டையோட எல்லோ தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு ஒரு கலருங்க. போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க, நான் அடி பிடிக்காதெல்லாம் அதுக்கு.
தண்ணி சேர்க்கறது மட்டும் எத்தனை பேருக்கு வேணுமோ உங்களுக்கு அதுக்கு மாரி அளவு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம முட்டை எல்லோ போட்டிருக்கிறதுனால இந்த லிக்விட் வந்து ஒரு மாதிரி க்ரீமியாகவும் வரும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். எல்லோவை ஸ்மாஷ் பண்ணி போட்டிருக்கிறதுனால. நல்லா பாயில் பண்ணிவிடுங்க. இது சப்பாத்தி, பரோட்டா, ரைஸ் கூட வச்சுக்கலாம், இட்லி, தோசை, அதுக்கு அந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு இப்போ முட்டையோட வெள்ளை போர்ஷனை வந்து பாயில் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன சின்னதாக, அதை ஆட் பண்ண போகிறோம். ஒரு கிளறிடுங்க. சரிச்சு நல்லா. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஐட்டம் ஆட் பண்ணுறோம், பன்னீர். நல்லா சும்மா டேஸ்ட்டுக்காக தான், சும்மா திருவி போட்டு விடுங்க. கடைசியாக கொரியண்டர், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு. தேங்க்யூ காரோ, ஹி ஹெல்ப் பண்ணி மீ லாட். எவரும் ஒரு டிஷ் கற்றுக்கிட்டாரு இன்றைக்கி. டேஸ்ட் எப்படி இருக்கு? ஓகேவா? எக் மசாலா தாபா ஸ்டைல், பஞ்சாபி தாபா ஸ்டைல். இதோட ஃபுல்கா, சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எப்படி இருக்கு? ஓகேவா? டேஸ்ட் ஓகேவா? காய்ஸ், நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து 39th டே ஆஃப் லாக்டவுன், கரோனா லாக்டவுன். வி ஆர் என்ஜாயிங். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பை பாய்.